வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் மை சேனல். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழக ரயில்வே துறையிலேருந்து டிடிக்கான வேக்கன்சி வெளியிட போகிறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 3000க்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்குது. இந்த வேலைவாய்ப்புக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், வயது வரம்பு என்ன, கல்வி தகுதி என்ன, சேலரி என்னன்னு சொல்லி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற ஜாப் நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்புக்கான கல்வி தகுதி எடுத்துட்டிங்கன்னா டிடிஇக்கு ட்ராவலிங் டிக்கெட் எக்ஸாமினருக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் நீங்கள் 12th பாஸ் ஆனாலும் போதும் இந்த ஜாப் கேட்டகரிக்கு நீங்கள் விண்ணப்பிச்சிக்கலாம். அதுக்கு மேலே டிகிரி டிப்ளமோ என்ன முடிச்சாலும் சரி, இதுக்கு ஈக்குவலாக நீங்கள் என்ன கோர்ஸ் முடிச்சாலும் சரி இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் அழகாக விண்ணப்பிச்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைவாய்ப்புக்கான சேலரி பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பே அலவன்ஸ் எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா மந்த்லி 36,000 கிட்ட பார்த்தீங்கன்னா மந்த்லி சேலரி இந்த வேலைவாய்ப்பு கொடுக்காங்க டிடி ட்ராவலிங் டிக்கெட் எக்ஸாமினருக்கு அது மட்டும் இல்லாமல் அந்த வேலைவாய்ப்புக்கான ஏஜ் ரிலாக்ஷன் பொறுத்தவரைக்கும் மினிமம் 18லேருந்து மேக்ஸிமம் 25 வயசு இருக்க யாருன்னா விண்ணப்பிச்சிக்கலாம். அது போக எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், ஓபிசி கேட்டகரிக்கு 3 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. எல்லாமே கவர்மெண்ட் ரூல்ஸ் படி பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் எல்லாமே இந்த வேலைவாய்ப்புக்கு உண்டு. இந்த வேலைவாய்ப்புக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் மெடிக்கல் ஃபிட்னஸ், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் எல்லாமே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா டீட்டெயில் மெடிக்கல் ஃபிட்னஸ் வைக்க மாட்டாங்க, சும்மா பேசிக்காக தான் கொடுப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா யாருமே பயப்பட வேண்டாம். பேசிக்காக தான் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஃபிட்னஸ் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். இந்த அசிஸ்டன்ட் லோகோ பைலட் அதுக்காக பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஃபிட்னஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அக்யூரேட்டாக பார்ப்பாங்க. இந்த டிடிக்கு பார்த்தீங்கன்னா பேசிக்கான மெடிக்கல் ஃபிட்னஸ் தான் பார்ப்பாங்க. அதனால் நீங்கள் யாருனாலும் இந்த வேலைவாய்ப்புக்கு மிஸ் பண்ணாமல் விண்ணப்பிச்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த டிடி வேலைவாய்ப்புக்கான எக்ஸாமினேஷன் பேட்டர் பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சென்ட்ரல் எக்ஸாமினேஷன் எல்லாமே அட்டன் பண்ணும்போது அதே மாதிரி தான் ஜென்ரல் அவேர்னஸ், மேக்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ், ரீசனிங் இதில் பார்த்தீங்கன்னா 100 மார்க் கொஸ்டின் கேட்பாங்க. 100 மார்க் பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் 1.5 மணி நேரம் நடைபெறும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா ஃப்ரெண்ட்ஸ் நோட்டிஃபிகேஷன் என்றைக்கு வெளியாகும்னு சொல்லி எல்லாருமே கேட்பீங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நார்த் சைடில் இதுக்கான அப்டேட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா இதுக்கான நோட்டிஃபிகேஷன் எல்லாமே ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நம்ம சைடு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஜாப்புக்கான ஒரு அவேர்னஸே இல்லாமல் இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்தில் ரயில்வே துறையிலிருந்து மாபெரும் வேலைவாய்ப்பு வெளியாக போகுது. ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் கிட்ட ஷேர் பண்ணுன்னு சொல்லி அந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். மார்ச் மாதம் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் எல்லாம் வந்ததுக்கப்புறம் நம்ம சேனல் மறக்காமல் அதுக்குன்னு டெடிகேட்டான வீடியோ போடுவோம். நீங்கள் அதை மிஸ் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா நார்த் சைடில் அஃபிஷியலாகவே சொல்லியிருக்காங்க. ரயில்வே துறையில் பார்த்தீங்கன்னா இந்த டிடி உட்பட பல விதமான ஜாப் கேட்டகரிக்கு 90,000க்கும் மேற்பட்ட பதவிகள் வெளியாக போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிடிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 3000க்கும் மேற்பட்ட வேகன்சி வர இருக்குது. ஒன்ஸ் அவங்க வெளியிட்டதுக்கப்புறம் மறக்காம நம்ம சேனல் அப்டேட் பண்ணுவோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலாம், மறக்காம ஃபாலோ பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும். வேறு எதுவும் இந்த வேலைவாய்ப்பை பற்றி உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் கிளியர் பண்ணி தரேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். தேங்க்யூ அண்ட் பை பை ஃப்ரெண்ட்ஸ்.